Hello friends, welcome to Tamil Tech Endram. இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிறது போட் பிராண்ட்ல இருந்து வர Airdopes 163 மாடல் இயர்பட்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ இதோடைய பெர்ஃபார்மன்ஸ் என்ன, இதோடைய ஃபீச்சர்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாக்ஸோடைய ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா Airdopes 163ன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ போட்டுன்னு சொல்லி பெருசாக எங்கேயும் ஒன்றும் போடலை. பட் பின்னாடி பார்த்தீங்கன்னா பிராண்ட், அதுக்கப்புறமா வந்து ப்ராடக்ட் கோட், இந்த ரெண்டு இடத்துல மட்டும் போட், அதுக்கப்புறம் போட் ஏர்போர்ட்ஸ் 163ன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இதோடைய ஃபீச்சர்ஸ் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா ஏஎஸ்ஏபி சார்ஜ், அதுக்கப்புறம் ஐடபிள்யூ டெக்னாலஜி, அதுக்கப்புறம் 13mm டிரைவர்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இஎன்எக்ஸ் டெக்னாலஜி, அதுக்கப்புறம் டோட்டல் ப்ளேபேக் பார்த்தீங்கன்னா 20 hours வரும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் IPX5 வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்ஸ்டன்ட் ரெஸ்பான்ஸ் டச் கண்ட்ரோல்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 5 minutes = 90 minutesன்னு சொல்லியிருக்காங்க. பாக்ஸ்குள்ளே என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். பாக்ஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா FAQ கார்டுன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இயர்பட் இஷ்யூஸ், அப்புறம் சவுண்ட் கால் குவாலிட்டி இஷ்யூஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சார்ஜிங் கேஸ் இஷ்யூ, அதுக்கப்புறம் இயர்பட் கண்ட்ரோல் இஷ்யூ, அதுக்கப்புறம் வாய்ஸ் கால் இஷ்யூ, அதுக்கப்புறம் இயர்பட் சார்ஜிங் இஷ்யூ. ஸோ இந்த மாதிரி சில இஷ்யூஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு சொல்யூஷனும் கொடுத்துருக்காங்க. அதாவது நாமளே வந்து இதை எப்படி வந்து சரி பண்ணலாம் அப்படின்றத வந்து இது கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே வந்து சர்வீஸ் சென்டர் எடுத்துகிட்டு போக தேவையில்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் வந்து நம்மளே வந்து சரி பண்ண முடியும். பாக்ஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய புக்லெட் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா போட் பிராண்டில் வர எல்லா ப்ராடக்ட்ஸ் பற்றியும் போட்டிருக்காங்க. அதாவது அதோடைய மாடல் பேர் என்ன, இதெல்லாம் வந்து போட்டிருக்காங்க. இந்த Airdopes இயர்பட்ஸ் பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் வருது. ஸோ இதுதான் வந்து அந்த இயர்பட்ஸு. ஸோ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கு வந்து நல்லா அட்ராக்டிவாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஒரு Airdopes 163 ஸோ யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சார்ஜிங் கேபிள், USB சார்ஜிங் கேபிள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இயர்பட்ஸ், அதாவது வெவ்வேறு சைஸில் இயர்பட்ஸும் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்ட்ராவாக கொடுத்த இயர்பட்ஸ் பார்த்தீங்கன்னா இது தான். ஸோ 2 பேர் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு வந்து எது வந்து சூட்டபுளாக இருக்கோ அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இயர்பட்ஸ் கேஸோடைய பில்ட் குவாலிட்டி பார்த்திங்கன்னா நல்ல ப்ரீமியம் லுக்கில் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா போட்டோடைய லோகோ இருக்குது. அதுக்கப்புறம் இதை தொட்டு ஃபீல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மூத்தாகவும், அதுக்கப்புறம் நல்லா ஷைனிங்காகவும் இருக்குது. ஸோ இதனால் வந்து நிறைய ஸ்க்ராச்சஸ் வர சான்சஸ் இருக்குது. ஸோ நம்ம இதுக்கு வந்து ஒரு பவுச் வந்து யூஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக இதில் வர ஸ்க்ராச்சஸ் எல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிடலாம். C டைப் போர்ட் கொடுத்துருக்காங்க. மற்றபடி வேறு எந்த ஒரு டிசைனோ எதுவுமே இல்லை, நல்லா ப்ளெயினாகவே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இதோடைய லிட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாகவும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல ஃபீச்சர் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து ரைட் அண்ட் லெஃப்ட்னு சொல்லிட்டு அவங்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த லிட்டுக்கு உள்ளே பார்த்திங்கன்னா மாடல் நம்பர், அதுக்கப்புறம் வந்து இது எங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதாவது இது வந்து சைனாவில் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்புட் ரேட்டிங் பார்த்திங்கன்னா 5 volt, அப்புறம் 500 mA. அதுக்கப்புறம் அவுட்புட் ரேட்டிங் பார்த்திங்கன்னா அதுவும் 5 volt, அதுக்கப்புறம் 240 mAன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கேஸோடைய மேக்னெட்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த இயர்பட்ஸோடைய பில்ட் குவாலிட்டியை பார்த்திங்கன்னா நல்லா கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த ப்ரீமியம் ஃபீல் வந்து இந்த இயர்பட்ஸ்லேயும் வருது. ஸோ காதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1/2 hourலேருந்து 1 hour கிட்டே யூஸ் பண்ணேன். ஸோ காது வலி எந்த இதுவும் பிரச்சனையும் இல்லை இதில். ஸோ ரொம்ப நேரம் வந்து நமக்கு ஈஸியாக வந்து யூஸ் பண்ண முடியும். அதே மாதிரி இதை வெளியில் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த ப்ளூ அண்ட் ரெட் லைட் வந்து எரிஞ்சிட்டே இருக்கும். ஸோ இது எதுக்குன்னா இது வந்து பேர் ஆகிறதுக்காண்டி அது எரிஞ்சிட்ருக்கு. ஒன்ஸ் பேர் ஆகிடுச்சுன்னா அது வந்து ஆஃப் ஆகிடும். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இயர்பட்ஸோடைய குவாலிட்டி, அதுக்கப்புறம் அதோடைய எர்கானமிக்ஸ் எல்லாமே வந்து நல்லாவே பண்ணியிருக்காங்க. இயர்பட்ஸோடைய டச் கண்ட்ரோல்ஸ் பார்த்திங்கன்னா நல்ல ஷார்ப்பாகவே இருக்குது. ஸோ நம்ம ஈஸியாக வந்து பாஸ் பண்ணுறது, ப்ளே பண்ணுறது, அப்புறம் ஸ்டாப் பண்ணுறதெல்லாம் ஈஸியாகவே இந்த டச் கண்ட்ரோலை யூஸ் பண்ணி நம்ம பண்ண முடியும். ஸோ இது ஒரு நல்ல ஃபீச்சர் இந்த போட் Airdopesல. இந்த இயர்பட்ஸை 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் சார்ஜ் பண்ண சொல்கிறாங்க. ஸோ நம்ம வந்து சார்ஜ் பண்ணிட்டோம்னா கிட்டத்தட்ட 17 மணி நேரம் வந்து நமக்கு பேட்டரி பேக்கப் கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி 17 மணி நேரம் கிடைக்கிறதுனால நமக்கு வந்து ஒரு டீசெண்டான ப்ளேபேக் கிடைக்கும். ஏன்னா நம்ம ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறோன்னா நம்ம ஈஸியாக வந்து கேரி பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க முடியும். இந்த இயர்பட்ஸோடைய சவுண்ட் குவாலிட்டி பற்றி சொல்லணும்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா இஎன்எக்ஸ் டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இதில் வந்து 13mm டிரைவர்ஸ் இருக்குது. ஸோ இதனால் இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பேஸ் எஃபெக்ட் கிடைக்குது. அதுக்கப்புறம் கால் குவாலிட்டி, அப்புறம் மூவி இதெல்லாம் பார்க்கும்போது கூட
உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த கிளாரிட்டி வந்து கண்டிப்பாக நல்லாவே கிடைக்குது. நாய்ஸ் கேன்சலேஷன் அந்த அளவுக்கு பெருசாக இல்லை, ஏன்னா இந்த பட்ஜெட் ரேஞ்சில் நம்ம ரொம்ப எதிர்பார்க்க முடியாது. ஸோ அந்த சைடில் பேசுகிறவங்க வந்து கண்டிப்பாக கொஞ்சம் நாய்ஸ் வந்துட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் லோ லேட்டன்சியில் பற்றிலாம் இது எதுவுமே வந்து இதில் சொல்லவே இல்லை. ஸோ நம்ம பெரிய கேம்லாம் விளையாடும்போது அந்த லேட்டன்சி வந்து ஃபீல் பண்ண தான் செய்வோம். பட் நார்மல் மீடியம் ரேஞ்ச் கேம்ஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பிரச்சனை தெரியாது அந்த அளவுக்கு. ஸோ சவுண்டை பொறுத்த வரைக்கும் இந்த இயர்பட்ஸ் வந்து ஒரு நல்ல ஆப்ஷனாகவே இருக்கும் இந்த ப்ரைஸ் ரேஞ்சில். இதோடைய சைஸை பற்றி சொல்லணுன்னா கொஞ்சம் லென்த் வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. என்கிட்ட ஏற்கனவே ரியல்மியோடைய ஒரு இயர்பட்ஸும் இருக்குது. ஸோ அதோட கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் போட்டோடைய அந்த கேஸ் வந்து கொஞ்சம் பெருசு தான். ஸோ கொஞ்சம் வந்து இதை வந்து சின்னது பண்ணியிருக்கலாம். பட் ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா அதோடைய ஃபினிஷ் வந்து நல்லா தான் இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டுத்தோடைய அந்த இயர்பட்ஸை பற்றி சொல்லணுன்னா வந்து இதை வந்து ரொம்ப நேரம் என்னால் யூஸ் பண்ண முடியாது. அதாவது நான் ரியல்மி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2 to 3 இயர்ஸாக யூஸ் பண்ணுறேன். ஒரு ½ an hour வந்து காதில் யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெயின் எடுக்கும். பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெயின்லாம் வந்து வரல. நான் கிட்டத்தட்ட 1 hour கிட்ட யூஸ் பண்ணேன், எந்த ஒரு ஃபீலுமே இல்லை. ஏன்னா அந்தளவுக்கு லைட் வெயிட்டாக பண்ணியிருக்காங்க இந்த ஏர்டோப்ஸை. இந்த இயர்பட்ஸ் பார்த்திங்கன்னா மொத்தம் 3 கலரில் கிடைக்குது, பிளாக், ஒயிட், அப்புறம் சஃபயர்னு சொல்லிட்டு. ஸோ இதோடைய ரேட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி 1399 ரூபா போட்டிருக்காங்க. ஸோ இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு பார்த்திங்கன்னா இதோடைய பில்ட் குவாலிட்டி, சவுண்ட் குவாலிட்டி, அதுக்கப்புறமா கால் குவாலிட்டி எல்லாமே வந்து நல்லாயிருக்கு. ஸோ ஓவராலாக பார்த்திங்கன்னா இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு இந்த இயர்பட்ஸ் வந்து ஒரு நல்ல ஆப்ஷனாகவே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எந்த இயர்பட்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.